வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது மாட்டுப் பொங்கல். உழவர்களின் உற்ற தோழனாக திகழும் மாடுகளை அலங்கரித்து பூஜை செய்து வழிபாடு. உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டை தொடங்கி வைத்து பார்வையிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். உலகளவில் கொண்டு சென்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களே தற்போது இந்த உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டை தொடங்கி வைத்தார்கள். பாலமேடு ஜல்லிக்கட்டு களத்தில் நின்று சிறப்பாக விளையாடிய காளைகள் மற்றும் வீரர்கள் தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். வெற்றி பெற்ற காளை உரிமையாளருக்கு அமைச்சர் துணை முதலமைச்சர் வழங்கும் தங்ககாஸ் மாடு வெற்றி. ஒரு தடவை குறையும் சூழல் வந்துச்சு, ஆனால் மீண்டும் எழுச்சி பெற்று இன்னைக்கு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. பாலமேடு ஜல்லிக்கட்டில் தனது காளை வெற்றி பெற்றதை கண்டு ரசித்த நடிகர் சூரி உற்சாக பேட்டி. அதான் சொல்லிட்டேன், அதான் நிறைய சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு கடமாட்டு காளியா நம்ம நாட்டு மாடு இன்னும் அறியாத அளவுக்கு வருஷம் நல்ல கண்டுகளை இந்த ஜல்லிக்கட்டுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது விஷயமா சொன்னார். அதுக்கு நண்பருக்கு நான் வாழ்த்து சொல்றேன். தமிழக மக்களுக்கு 4 வாக்குறுதிகளை அளித்து திருவள்ளுவர் தின வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வறியோர் எளியோர் வாழ்வுயர மனிதநேய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என வாக்குறுதி. அறிவாற்றலை வெளிப்படுத்தும் திருக்குறளை நாட்டு மக்கள் அனைவரும் படிக்க பிரதமர் மோடி அழைப்பு. தமிழ் கலாச்சாரத்தின் சிறந்த அம்சங்களுக்கு எடுத்துக்காட்டான வள்ளுவர் ஒரு பன்முக ஆளுமை என திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி புகழாரம். திருவள்ளுவர் தின விழாவில் அமைச்சர் துரைமுருகனுக்கு பேரறிஞர் அண்ணா விருதை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தந்தை பெரியார் விருதை பெற்ற வழக்கறிஞர் அருள்மொழி உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பேரறிஞர் அண்ணா விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. அருள்மொழி அவர்களுக்கு தந்தை பெரியார் விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள வள்ளுவர் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. அமைச்சர் மு பே சாமிநாதன், சேகர் பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோரும் மலர் தூவி மரியாதை.